எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கக்கூடிய ஒன்று ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் உங்களுக்காக. ஓகே, நீங்கள் இப்போ தான் முதலடியாக நம்மளோட சேனலுக்கு வரீங்க அப்படின்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படின்னு வச்சுக்கோங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு ரெகுலராக நோட்டீஸில் வந்துகிட்டே இருக்கும், நீங்களும் பார்க்க முடியுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எந்த மாதிரி வீடியோக்கள் வேணும் அப்படின்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் இருக்கீங்க. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கக்கூடிய ஒன்று இந்த 45 வாட்ஸ் ஹை ஸ்பீடு சார்ஜர் ப்ளஸ் கேபிள் டைப் சி இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். 7 கலர்லேருந்து நம்ம வந்து பிராண்டிங்கில் வாங்கியிருக்கோம். இந்த பிராண்டிங் வந்து நம்ம வந்து 5 வாட்ஸு, 10 வாட்ஸு, 18 வாட்ஸு, 65 வாட்ஸு, 45 வாட்ஸு, 125 வாட்ஸு எல்லாமே வாங்கியிருக்கோம். எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ஷார்ட் சர்க்யூட் ஆகாது, ஹீட் ஆகாது, உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் நல்லாயிருக்கும். 45 வாட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த அந்த ஃபோனுக்கு நீங்கள் வந்துட்டு கூகுளில் செக் பண்ணி போட்டாலே உங்களுக்கு தெரியும். எம்ஆர்பி 1300 கிட்ட இருக்குது. பட் நம்ம 850 ரூபாய்க்கு தான் தரோம். நல்ல ஒரு குவாலிட்டியில் நல்ல ஒரு சார்ஜர் ப்ளஸ் கேபிள் தரோம். டைப் சி தான் உங்களுக்கு. நீங்கள் கேட்கலாம் 18 வாட்ஸு மொபைலுக்கு போடலாமான்னு. கட்டாயம் போடலாம். ஏன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது மொபைல் வந்து 18 வாட்ஸ் தான் எடுத்துக்கும். அதிகமாக போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. கம்மியாக தான் போடக்கூடாது. 2 பின் ப்ளக்கு தான், எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ராவல் பண்ணுறதுக்கு, போகிற பஸ்ஸில் எங்கே வேணாலும் போட்டுக்கலாம். அப்புறம் இருந்தால் பாருங்கள், 3 ஆம்ப் வரைக்கும் உங்களுக்கு எடுக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. ஒயிட் கலரில் இருக்குது. கேபிள் நல்ல குவாலிட்டியாக இருக்குது, லென்த்தாக இருக்குது. ரெட் கலரில் ஆக்சஸில் வந்திருக்கு. இந்த மாதிரி வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பெல் ஐக்கான் இருக்கும், ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படின்னு வச்சுக்கோங்க. செக்கிங் வாரண்டி தான் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. செக் பண்ணி எடுத்துக்கலாம். நன்றி.